Hi students, just an evening I came to this Indian Ocean, இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த அலைகள் எங்கிருந்து வருது, இந்த கடல் கரையில் இருக்கக்கூடிய மணல் இங்கே பாருங்க. இதில் நிறைய உண்மையில் இது மணல் இல்லை, இது இறந்து போன இந்த சிப்பிகள். அந்த சிப்பிகளுடைய பகுதி தான் பெரும்பாலும் இருக்குது, கோரல்ஸ். இப்போது ஒரு செய்தியை உங்களுக்கு சொன்னால் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். இந்தியாவில் உள்ள இல்லை உலகத்தில் உள்ள அந்த பூமியில் உள்ள கடற்கரையில் உள்ள எல்லா மணலையும் சேர்த்து நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா அதை விட அதிகமான நட்சத்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. அதாவது இன்றைக்கி சூரியன் மறைஞ்சாச்சு, சூரியன் ஒரு நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. இப்படி 100 பில்லியன் 10,000 கோடி நட்சத்திரங்கள் இந்த கேலக்ஸி, இந்த வெளியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய கூட்டமைப்பு, விண்மீன் கூட்டமைப்பு அதில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி எத்தனை கேலக்ஸி இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 100 பில்லியன் கேலக்சிஸ், 10,000 கோடி விண்மீன் கூட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சேர்ந்தது தான் ஒரு யூனிவர்ஸ். அப்படி இன்னும் பல பிரபஞ்சங்கள், பல யூனிவர்ஸ் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கா உங்களுக்கு? நீங்கள் ஆச்சரியப்பட்டீங்களா? அப்போது இந்த பிரபஞ்சம் என்பது எவ்வளோ மிகப்பெரியது. நம்முடைய சூரியனும் அதோடு சேர்ந்திருக்கிற மெர்க்குரி, வீனஸ், எர்த், மார்ஸ், ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன் இதெல்லாம் எவ்வளோ சின்னது அப்படின்னு உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ஆச்சரியப்படக்கூடிய ஒரு இயல்பு தான் கல்வியினுடைய ஆரம்பம். பிள்ளைகளே, ஆச்சரியப்படுங்கள். கடல் எவ்வளோ பெருசாக இருக்குது, மலை எவ்வளோ பெருசாக இருக்குது, சில நதிகள் எவ்வளோ பெருசாக இருக்கின்றன, இந்த பிரபஞ்சம், நட்சத்திரங்கள் எவ்வளோ பெரியது, எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஆச்சரியப்படுங்க. உங்களுக்கு கல்வி வசப்படும். எஜுகேஷன் இஸ் சிம்பிளி wondering the vastness of the universe. இந்த பிரபஞ்சத்தினுடைய இதனுடைய மொத்த அளவு, இதனுடைய பரப்பை பற்றி கொஞ்சம் ஆச்சரியப்படுங்கள். கல்வி அது இயற்பியலாக இருந்தாலும், அது வேதியியலாக இருந்தாலும், அது உயிரியலாக இருந்தாலும் அது கண்டிப்பாக எங்களுக்கு புலப்படும். Thank you for watching.